சளி, இருமல், காய்ச்சலுக்கு இதை விட பெஸ்ட் ஹோம் ரெமெடி வேற எதுவுமே இருக்க முடியாது. இதுதான் நம்மளோட சித்தா மெடிசன் திரிகடுக பொடி. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 25 கிராம் சுக்கு எடுத்திருக்கிறேன், 25 கிராம் அரிசி திப்பலி எடுத்திருக்கிறேன், அப்புறம் 25 கிராம் கருப்பு மிளகு எடுத்திருக்கிறேன். இது மூணுமே சரிசம அளவா எடுத்துக்கணும், நல்லா மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இரும்பு வாணலியில மிளகு, சுக்கு, திப்பிலி மூணையும் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் போல சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு சீவில் போட்டு நல்லா சளிச்சு. மழைக்காலங்களில் வரக்கூடிய இருமல், சளி, காய்ச்சல், பாக்டீரியா தொற்று, சரும தொற்று, அஜீரண கோளாறு, சுவாச பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மெடிசன். அதுக்கப்புறம் மிளகுல வைட்டமின் சி, ஏ, கெரோட்டின், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால நோய்களை பரப்பக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்லேருந்து நம்மளை காப்பாத்துது. அப்புறம் சளி, இருமல் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் மெடிசன். அதுக்கப்புறம் திப்பிலியும் சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் மெடிசன். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு 1 பிஞ்ச் எடுத்துக்கோங்க. 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு 2 பிஞ்ச் எடுத்துக்கலாம். ஒரு 10 வயசு 12 வயசு மேலே உள்ள பிள்ளைங்கள்லேருந்து நமக்கு வரைக்கும் 1 கிராம்லேருந்து 2 கிராம் வரைக்கும் எடுத்து நல்லா தேனில் குழைச்சி அப்படியே ஸ்பூனில் கொடுத்துருங்க. டெய்லி சாப்பிட்டாங்கன்னா 1 வீக்ல எல்லாமே கியூர் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்க.